මම කිව්වේ නෑ සර් කවදාවත් ඒ බාර පට්ටමල් බොරුවක් කියන්නේ මේක. මේ කවදාවත් අපි ඇවිල්ලා කියන සර් මගේ my wife is a single. How come I can be a racist? How come මනානපුඩි ප්‍රදේශවාදම් කලේ බොරු කියන්න එපා. බොරු කියන්න එපා මා පාර්ලිමේන්තුවේ. Okay. ඔය මේ அர்ச்சுனா அவர்களே, நீங்கள் ஆணையரவில் சென்று நீங்கள் நன்றாக ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விடயத்தை செய்தீர்கள். அங்கே 10 ஊழியர்களை வரவழைத்து உட்காருங்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், வடக்கு உப்பை தெற்குக்கு அனுப்ப வேண்டாம் என்று கூறினார்கள். ஆணையரவு உப்பை அனுப்ப வேண்டாம் என்று கூறினார்கள். வடக்கு உப்பு தெற்கு உப்பு என்று ஒரு உப்பு இல்லை. அந்த காலத்தில் இருந்திருக்கலாம், அப்படி இல்லை. இப்பொழுது எல்லாமே ஒரு உப்பு தான். முழு நாட்டையும் நாங்கள் ஒன்றாக்கி இருக்கின்றோம். பிரபாகரன் உப்பு அப்போது இருந்திருக்கலாம். நீங்கள் பொய்யான வாக்குறுதிகளை அளித்தீர்கள். ஆகவே ஆணையரவு உப்பை நீங்கள் அனுப்ப வேண்டாம் என்று கூறினீர்கள். 2012 தொடக்கம் புத்தளம் சோல்ட்டில் ரஜலுனு என்ற ஒரு உப்பு இருந்தது. அந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. அதை நாங்கள் மாற்றம் செய்தோம். ரஜவல்லுனு என்ற ஒரு உப்பு கிடையாது. ஆணையரவு உப்பு என்றால் மாந்தையில் உப்பு என்றால் உப்பு தான். அதை நாங்கள் மாற்றி அமைத்தோம். ஆனால் அர்ஜுனா கூறினார் ரஜலுனு, அனுரகுமார ராஜாவின் உப்பு என்று நீங்கள் கூறினீர்கள் தானே, பயிலா கூற வேண்டாம். நாங்கள் அவருக்கு கொடுக்கின்றோம். பயணச்சு போக்குவரத்து வசதி கொடுக்கப்படுகின்றது. அந்த ஊழியர்களுக்கு எல்லா வசதிகளுக்கும் கொடுக்கின்றது. அர்ஜுனா, நீங்கள் இங்கே நகைப்புகளை செய்ய வேண்டாம். இவர்களுக்கு தலை போன்று இல்லை என்றால் எதையாவது பிடித்து கொண்டு ஒரு கோணத்தை பிடித்து தங்களது ஆணையரவு மக்கள் உங்களை தான் தாக்குவார்கள், செல்ல வேண்டாம் அந்த பக்கம். முஸ்லிம் மக்களை பார்த்து உப்பை வைத்து நீங்கள் ஒரு வியாபாரம் நடத்துகின்றீர்கள். இவர் வடக்கை சேர்ந்து மக்களுக்கு ஒன்றை கூறி இவர் ஒரு சந்தோஷம் அடைகின்றார். ஆகவே நான் சந்தோஷப்படுவது உப்புக்கான பிரச்சனை தீர்க்கப்பட்டு இருக்கின்றது, துறைமுகத்திற்கு வந்திருக்கின்றது. அடுத்ததாக 2-3 நாட்களுக்குள் உங்களது கடைகளுக்கு வந்துவிடும். நான் ஆணை விரைவில் பிரபாகரனின் உப்பு என்று கூறினானும் என்று கூறுகின்றார். ஆனால் நான் சிங்களத்தில் கூறுகின்றான், வடக்கு கிழக்கு என்று ஒரு உப்பு கிடையாது. நான் அது பற்றி கதைக்கவும் இல்லை. இது ஒரு சிறப்புரிமை பிரச்சனையாகவும் இருக்கின்றது, குற்றவியல் பிரச்சனையில் இருக்கின்றது. இங்கே ஒரு சிறப்புரிமை பிரச்சனையாக இருக்கின்றது. எனக்கு சிறப்புரிமை பிரச்சனை எழுப்பதற்கு இடமளியுங்கள். நாங்கள் ஒருபோதும் அப்படி கூறியதில்லை. எந்த இடத்திலும் இது ராஜலுனு உப்பு என்று கூறவில்லை. அங்கிருந்து மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள் வேலையிலிருந்து நீக்கப்பட்டமையினால். அதனால்தான் அவர்களது தொழிலை நீக்க வேண்டாம் என்று, அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் செய்ய வேண்டாம் என்று நான் கூறவில்லை. வடக்கு உப்பை தெற்குக்கு அனுப்ப வேண்டாம் என்று நான் கூறவில்லை. நான் அதற்கு உதவுகின்றேன். வடக்கு உப்பை தெற்கில் விற்பதற்கு நான் இடமளிக்கின்றேன். දෙක ඊළඟට මෙයාලා කියනවා තව එකක් 16 වෙනි කාරණේ 11 වෙනි කාරණේ change the manager. අපේ මැනේජර් මාරු කරන්න කියනවා. හේතුව මොකක්ද දන්නවද? එයා කිලිනොච්චි කෙනෙක් නිසා. කිලිනොච්චි කෙනෙක් නිසා මාරු කරන්නලු මෙයා යාපනය කෙනෙක් නෙමෙයි කියලා. එහෙම කරන්න පුළුවන්ද? ඒ මැනේජර්ගේ වැරද්දක් තියෙනවා නම් මාරු කරන එක හරි. මේ කියන්නේ අලිබංකට ඉන්න ඕනකම තියෙන යාපනය කට්ටිය විතරයි. කිලිනොච්චියේ ඉන්න දක්ෂ මිනිහෙකුටවත් එතන ගිහලා වැඩ කරන්න බෑ. අපි 3 months අරන් තියනවා. එයාගේ මොන හරි වැරද්දක් තියෙනවා නම් අපි ඒකට ක්‍රියාමාර්ග ගන්නවා. එහෙම නැතුව කිලිනොච්චි කෙනෙකුට යාපනයේ ඉන්න බෑ කියලා නීතියක් නෑ බොස්. හරිද? ඒවා තියාගන්න එපා. ඕගොල්ලෝ අඩුතරමේ රැකියාවක් කරනකොටවත් අසාධාරණ විදිහට සලකන්න එපා. ඒ වගේ කිලිනොච්චි කෙනාට යාපනයේ ජොබ් ගන්න බැරි මොකද? මොකද හේතුව? ඔයා කියනවා ඒක. ඔයා දොස්තර කෙනෙක් නේද? දොස්තර කොන්ද දොස්තරද ඔයා? කිලිනොච්චි කෙනෙකුට යාපනයේ ජොබ් එකක් ගන්න විරුද්ධ වෙනවා මේගොල්ලෝ. ඒ තරම් මිනිස්සු මේගොල්ලෝ. මෙයා රටට පේන්න ඕන. මෙන්න මම කියන්නේ බොරු නෙමෙයි. මෙන්න මේක තියෙනවා. කිලිනොච්චි කෙනාට යාපනයේ ජොබ් එකක් ගන්න බැරි මොකද කියනවා? අර්චුනා. කිලිනොච්චි කෙනා යාපනයේ ජොබ් එකක් ගන්න පාලු. කිලිනොච්චි മന്ത്രിවරු ඉන්නවා මේක දන්නේ නැද්ද? කිලිනොච්චි කෙනාට යාපනයේ ජොබ් එකක් ගන්න බැරි මොකද? මොකද්ද වෙනස? කතා කරන භාෂාවද? ආගමද? ආගම හින්දු. කතා කරන්නේ දෙමළ. ඕගොල්ලෝගේ අසාධාරණ එහෙමයි. Okay, honorable member. I have told you, honorable member, you can make a privilege issue in writing to the honorable speaker. Okay.
ආරය දාන්න මේ මම ඉල්ලලා තියෙනවා මෙහි එලිවන් පාස් එක හිටපේ මැනේජර්ව මන්නාරමට දාලා මන්නාරම හිටපේ මේගොල්ලෝගේ ට්‍රේඩ් යූනියන් කාර්යාව ගෙනල්ලා මේකට දාලා මිනිස්සු උද්ඝෝෂණ කරනවා ඒක ලියලා තියන්නේ මම කිව්වා නෑ සර් කවදාවත් මේ බාර පට්ටබල් බොරුවක් කියන්නේ මේක මේ කවදාවත් අපි ඇවිල්ලා කියන සර් මගේ my wife is a single how come I can be racist how come මනානපුරි ප්‍රදේශවාදම් කතා you have been බොරු කියන්න එපා Shall we බොරු get කියන්න to the- එපා මා පාර්ලිමේන්තුවේ Okay.